இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பவர் கேபிள் வயரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வயரில் வந்து எது நியூட்ரல், எது லைன், எது கிரவுண்டு, அதாவது எது ஏத்துன்றதை நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றுக்கு வர்றது பாருங்கள், இதில் 3 பின் இருக்குது. இந்த 3 பின், அதாவது இந்த 3வது பின் வந்து நம்மளுக்கு கிரவுண்டு, அதாவது ஏற்றுக்கு வர்ற லைன். அந்த லைனை பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு பச்சையில் கொடுத்துருக்காங்க. பச்சை நிறம்னா ஏற்றுக்கு வர்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லைன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல லைன் போட்டிருக்கு. இந்த லைன் வயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் வயர், அதாவது சிவப்பு கலர் வயர். அடுத்தது நியூட்ரல் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த நியூட்ரல் வயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே, அதாவது பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க, அதாவது கருப்பு நிறத்தில் கொடுத்துருக்கிற வயர் வந்து நம்மளுக்கு நியூட்ரல் இங்கே போட்டிருக்காங்க. இப்போ இங்கே வந்து நம்மளுக்கு எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் ரைஸ் குக்கராக இருந்தாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் மிக்சராக இருந்தாலும் சரி, அயன் பாக்ஸாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியே நீங்கள் லைனை கொடுத்துடலாம்.